Second standard, second term English. Let us learn the lesson Money's Drum. Money's Drum. மணி அப்படிங்கிறது ஒரு பையனோட பேர். அவனோட ட்ரம், அவனுடைய ஒரு இசைக்கருவியான பறைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுடைய ட்ரம்ஸை பற்றின ஒரு பாடம் தான் இந்த பாடம். லெசனை ரீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மணி இஸ் எக்ஸைட்டட் டுடே. எக்ஸைட்டட்னா மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். என்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறான்? டுடே அப்படின்னா இன்று. மணி இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறான் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. எதனால் மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு படித்து பார்த்து புரிஞ்சுக்கலாம் வாங்க. த டீச்சர் ஹேஸ் எ பிக் சர்ப்ரைஸ். அவனுடைய டீச்சர் ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ஒரு ஆச்சரியத்தை, ஒரு பெரிய வியப்பை என்ன பண்ணுறாங்க, கொடுக்க போகிறாங்க. டீச்சர், we are going to play in the concert next week. Would not it be fun? டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் கான்சர்ட் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கான்சர்ட்னா இசை கச்சேரி, இசை நிகழ்ச்சின்னு சொல்லலாம். நாம் அடுத்த வாரத்தில் ஒரு கச்சேரி நடத்த போகிறோம், அது மகிழ்ச்சியாக இருக்கும் தானே, அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும் தானே அப்படின்னு டீச்சர் கேட்குறாங்க. சில்ட்ரன்ஸ் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ், இட் வில் பி கிரேட் ஃபன். ஆமாம் டீச்சர், அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கும், நல்ல மகிழ்ச்சியானதாக, கிரேட் ஃபன்னாக இருக்கும்னு சில்ட்ரன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. டீச்சர், ஓகே, வி ஷால் ஸ்டார்ட். பிரிங் யுவர் ஷேக்கர்ஸ் அண்ட் ட்ரம்ஸ் ஆர் வாட் எவர் யூ ஹாவ் டுமாரோ. டீச்சர் சரின்னு என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. சரி, நாம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு கச்சேரி பண்ணலான்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஷேக்கர்ஸ் இருந்தாலோ இல்லைனா ட்ரம்ஸ் இருந்தாலோ, இல்லை வேறு எந்த கருவி இருந்தாலுமே பரவாயில்ல, அதை நாளைக்கு வர்றப்ப எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. டீச்சர் சொன்ன எல்லாத்தையும் கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷத்தோட அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதே போல் தான் நம்ம மணியும் அவனுடைய வீட்டுக்கு போகிறான். மணி லவ்டு டு ப்ளே த ட்ரம்ஸ். நம்ம குட்டி மணிக்கு ட்ரம்ஸ் வாசிக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மணி ரியலி வாண்டட் டு ப்ளே த ட்ரம்ஸ். சும்மா விளையாட்டுக்கு வாசிக்கிறதா இல்லை, உண்மையாகவே பறை வாசிப்பது மணிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் அம்மாங்கிட்ட போய் என்னமோ கேட்க போகிறான். வாங்க என்ன கேட்குறான்னு பார்க்கலாம். மாம், கேன் யூ பை மீ எ ட்ரம்? அம்மா, எனக்கு ஒரு பறை வாங்கி தரீங்களா, எனக்கு ஒரு ட்ரம் வாங்கி தரீங்களா அப்படின்னு என்ன பண்ணுறான், கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, ஐ வில் ட்ரை மணி. நான் ட்ரை பண்ணுறேன், நான் முயற்சி செய்கிறேன், அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியல போல இருக்குது, நான் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Mom did not have money to buy the drum. She gave money to nice sticks. Money played with the sticks. ஏன் அவங்க ட்ரை பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா, மணியோட அம்மா கிட்ட ட்ரம்ஸ் வாங்குகிற அளவுக்கு காசு இல்லை. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்னாலே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும், அந்தளவுக்கு வாங்குறதுக்கு மணி அம்மா கிட்ட காசு இல்லை. ஆனால் மணியோட அம்மா அதை நெகட்டிவாக சொல்லாமல் அவங்கிட்ட ஒரு 2 குச்சிகளை என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. இந்தாடா, இதை எடுத்துகிட்டு போய் எது இல்லையா அதை அடித்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. மணி குச்சியை வைத்து என்ன பண்ணுறாரு, விளையாடுறாரு. ட்ரம்ஸ் இசைக்கருவியை வாசிக்கணுன்னா ஒரு ட்ரம்மும் 2 குச்சிகளும் அவசியம் வேணும். அவனுக்கு அவங்க அம்மாவால் ட்ரம்ஸ் வாங்கி தர முடியல, அதனால் விளையாட்டாக என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா 2 ஸ்டிக்ஸ் கொடுத்து இதாடா இதை அடித்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. மணி ட்ரம்முடு ஆன் எனிதிங் ஹீ ஃபவுண்ட். அவங்க அம்மா கொடுத்த அந்த 2 குச்சிகளையும் வச்சுக்கிட்டு அவன் கண்ணில் படுற எல்லா பொருளையும் ட்ரம்ஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் கண்ணுக்கு எல்லாமே ட்ரம்ஸ் போலேயே தெரியுது போல இருக்குது. எதிர்த்தாப்புல நம்ம போனால் கூட அந்த 2 ஸ்டிக்கால் அடிச்சிருவான் போல இருக்குது. அவன் அந்த 2 குச்சி வச்சுக்கிட்டு எப்படி அடித்து பழகிறான்னா, தட தட டம் டம், தட தட டம் டம், தட தட டம் டம் அப்படின்னு அடித்து பார்க்குறான். இன்னொரு ஸ்டைலு அடித்து பார்க்குறான். டம் தட தட டம் டம், டம் தட தட டம் டம், டம் தட தட டம் டம் அப்படின்னு அடித்து பார்க்குறான். அடுத்ததா டம் டிடாப், டம் டிடாப், டம் டிடாப், டம் டிடாப் அப்படிங்கிற மாதிரியும் அடித்து பார்க்குறான். நிறைய வித்தியாசத்தில் அவன் என்ன பண்ணுறான், அந்த 2 ஸ்டிக்ஸையும் வச்சு ட்ரம்ஸ் அடித்து பழகிறான். லெட் அஸ் ஸ்டார்ட்.
மணி வேர் இஸ் யுவர் ட்ரம்? டீச்சர்ஸ் நாளைக்கு எல்லோரும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னாங்கல்ல, அதே போலயே மாணவர்கள் எல்லாருமே ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. டீச்சர் வந்து மணியை பார்த்து கேட்குறாங்க, ஆரம்பிக்கலாமா? மணி உன்னுடைய ட்ரம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு மணி என்ன சொல்கிறான்னா, ஐ டோன்ட் ஹாவ் எ ட்ரம், ஐ ஒன்லி ஹாவ் த ஸ்டிக்ஸ். என்கிட்ட ட்ரம் இல்லை டீச்சர், ஆனால் என்கிட்ட குச்சிகள் மட்டும் இருக்குது, 2 ட்ரம்ஸ் வாங்கி சேர்க்கிற குச்சிகள் மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் டீச்சர் ஒவ்வொருத்தவங்களா அவங்க கொண்டுட்டு வந்திருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வாசிக்க சொல்கிறாங்க. அபு வரான், அபுங்கிற ஒரு பையன் வரான். அபு பிளேயிட் த வயலின். அபு வந்து வயலின் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை என்ன பண்ணுறான், வாசிக்கிறான். மலர் ஃபாலோவுட் அபு வித் ஹர் கீபோர்ட். The heads in the class moved to the tune. கீபோர்ட்னா பியானோன்னு சொல்லுவாங்க. அபு வந்து வயலின் வாசிக்கிறான் இல்லையா, அவன் பின்னாடியே மலரும் அவனுக்கு ஜோடியாக பியானோ என்ன பண்ணுறா, வாசிக்கிறா. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய இசைக்கு ஏற்றவாறு அவங்களுடைய மியூசிக்கு ஏற்றவாறு வகுப்பில் தலையை என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஆட்டிகிட்ருக்காங்க. அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி தலையை ரசித்து ஆட்டிகிட்ருக்காங்க. சூன் லிசா பிளேய்டு ஹர் ஷேக்கர்ஸ். ஷேக்கர்ஸ்னால் என்ன, குலுக்கி குலுக்கி வாசிக்கிற ஒரு இசைக்கருவி. லிசாவை கொண்டுட்டு வந்த அந்த ஷேக்கர்ஸை வாசிக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த கருவி எப்படி சத்தம் போடுதுன்னா, அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுது. பட் இட் டிட் நாட் சவுண்ட் ரைட். ஆனால் வந்து சத்தம் எல்லாமே, அந்த மியூசிக் எல்லாமே ஒரு சரியாக அமையலை. அபு ஒரு பக்கம் வயலின் வாசிச்சிட்ருக்கான், நம்ம மலர் வந்து ஒரு பக்கம் கீபோர்ட் வாசிச்சிட்ருக்கா, நம்ம லிசா ஒரு பக்கம் ஷேக்கர்ஸை வாசிச்சிட்ருக்கா. இப்படி 3 பேருமே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு இசையமைப்பில் வாசிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு மியூசிக் வந்து ஒரு ரிச்சாக ஒரு சத்தமாக என்ன பண்ணல, சரியாக அமையலை. அப்போ தான் என்ன நடக்குதுன்னா, சடன்லி திடீர்னு தே ஹியர்டு தட தட டம் டம், தட தட டம் டம், டம் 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 டி டாப் டம் டி டாப் டம் டி டாப் அப்படின்னு ஒரு லவுடாக ஒரு சத்தம் கேட்குது. இட் வாஸ் மணி வித் ஹிஸ் ஸ்டிக்ஸ் அண்ட் எ ஃபியூ பாக்ஸஸ். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க, என்னடா இந்த சத்தம் லவுடாக இருக்குது, என்னடா இந்த சத்தம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிறது. திரும்பி பார்க்குறப்ப மணி பையன் தான் என்ன பண்ணி வச்சிட்ருக்கான், எடுத்துகிட்டு வந்தான் பார்த்தீங்களா 2 குச்சி, அதை டப்பாக்கள் பாக்ஸஸ் மேலே வச்சு அந்த சத்தத்தை அவன் தான் என்ன பண்ணிகிட்ருக்கிறான், உருவாக்கிக்கிட்டு இருக்கான். த டீச்சர் லவ்ட் த சவுண்ட், த சில்ட்ரன் கிளாப்டு டு த பீட். டீச்சருக்கு அந்த சத்தம், அந்த மியூசிக் ரொம்ப ரொம்ப என்ன பண்ணாங்க, விரும்பினாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மற்றவங்க எல்லாருமே அந்த சத்தத்துக்கு ஏற்ற மாதிரி கிளாப் பண்ணி சந்தோஷப்பட்டாங்க. அபு, மலர் அண்ட் லிசா ஃபாலோவுட் த பீட். அபு வயலின் வாசிச்சிட்ருக்கான், மலர் வந்து கீபோர்டு வாசிச்சிட்ருக்கா, லிசா வந்து ஷேக்கர்ஸ் வாசிக்கிட்டு இருந்தான். அந்த 3 பேருமே இப்போ நம்ம மணியோட ட்ரம் சத்தத்தை பின்தொடர்ந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பீட் ரொம்ப, அந்த டியூன் ரொம்ப பிடிச்சிருந்தது. The entire class danced to the song. அந்த முழு வகுப்புமே மணியோட ட்ரம்ஸோட பாட்டுக்கு டான்ஸ் ஆடினது. எவ்ரி ஒன் கிளாப்டு. அனைவருமே கை தட்டினாங்க. யாருமே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி முகத்தை வச்சுருக்காம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது மணியோட ட்ரம்ஸினுடைய சத்தம். அவன் எப்படி சத்தம் போட்டான், தட தட டம் டம், தட தட டம் டம், தட தட டம் டம், டம் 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 டி டாப் டம் டி டாப், டம் டி டாப் டம் டி டாப் அப்படிங்கிற சத்தம் அந்த டீச்சருக்கும் சரி, அந்த கிளாஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுனால கைத்தட்டி ரசித்தாங்க. கிளாஸ் 2 வாஸ் ரெடி ஃபார் கான்சர்ட். இட் வாஸ் ஸோ மச் ஃபன். இப்போ அந்த 2ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இசை கச்சேரிக்கு தயாராகிட்டாங்க. கான்சர்ட் இசை கச்சேரி, அதற்கு இப்போ இவங்க வாசிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இட் வாஸ் ஸோ மச் ஃபன். இது ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. யாருமே எதிர்பார்க்கல நம்ம மணி இப்படி ஒரு வித்தை பண்ணுவார், இப்படி ஒரு அற்புதம் பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கல.
இத்தனைக்கு மணிக்கிட்ட ட்ரம்ஸ் கருவி இல்லை. அவன் தன்னுடைய குறும்புத்தனத்தாலையும் தன்னுடைய ஆர்வத்தினாலையும் அவனோட டீச்சர் மனசுலையும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.